ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காட்டன் கேண்டி ஸ்லைம் தான் மேக் பண்ண போகிறோம். அதாவது பஞ்சு மிட்டாய் ஸ்லைம் வந்து மேக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபெவிகம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து எல்லோ கலர் கம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கலர் கம் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காட்டன் கேண்டினாலே நமக்கு பிங்க் கலர் தான் ஞாபகம் வரும். ஸோ அதனால் வந்து பிங்க் கலர் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் லிக்விட் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். என்னாச்சுன்னா எல்லோவோட பிங்க்கு சேரவும் ரொம்ப ஒரு மாதிரி டார்க் ஆகி ரெட் கலர் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த தாட்டே எனக்கு டக்குன்னு வரல. அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், நம்ம பிங்க் கலர் கம்மை எடுத்து ஆட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, பரவாயில்ல, அது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட நான் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். ஆக்டிவேட்டருக்கு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு 3 பிஞ்ச் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி நான் ரூம் ஸ்ப்ரே இருக்குல்ல, அதான் யூஸ் பண்ணி ஸ்லைம் மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து போராக்ஸ் ஆக்டிவேட்டர் இருந்தால் போராக்ஸ் ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஷேவிங் க்ரீம், முகி லிக்யூட் அந்த மாதிரி எதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே எனக்கு வந்து ஸ்லைம் கிடச்சிருச்சு. பட் பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு காட்டன் கேண்டினாலே அப்படியே லைட் பிங்க்கில் பார்க்க நல்லாயிருக்கும். பட் இது கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சு. பட் ஒன்றும் பண்ண முடியல. ஓகே, இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பவுல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் காட்டன் கேண்டிக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா காட்டன் தான் வந்து எடுத்திருக்கேன். நைலான் காட்டன் இருக்கும்ல, பில்லோலெலாம் ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த காட்டன் தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஏதாவது டால் பண்ணுறதுக்குலாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஓகே, இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இது கூட நான் லிக்விட் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பண்ணும்போது நம்ம க்ளவுஸ் போட்டுக்கணும். ஸோ அந்த ஒரு இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நான் டக்குன்னு வந்து கையை வச்சு எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏதோ ஒரு இதில் ரொம்ப கை ஃபுல்லாக பட்டுருச்சு. எனக்கு அது போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எனக்கு போவே இல்லை. நானும் ஏதோ சோப் போட்டுலாம் வந்து போட்டேன். எனக்கு அந்த கை ஃபுல்லாக டார்க் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. க்ளவுஸ் போட்டு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்லைம் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு பிங்க் கலர் பெயிண்ட் ஆட் பண்ணலாம், ரங்கிலா பெயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிங்க் கலர் ஆட் பண்ணேன். ஆனாலும் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. ஆனால் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். நமக்கு இந்த ஸ்லைம் எடுத்து விளாண்டே பார்க்கல. ஸோ கையில் வச்சு விளாண்டு பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக நமக்கு ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. காட்டனும் அங்கிட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எப்படி காட்டன் கேண்டியாக பஞ்சு மிட்டாயாக நம்ம மாற்ற போகிறோன்னு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பண்ண ஸ்லைமே உரமாக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் காட்டனை உரமாக வச்சுக்கிறேன். பிளெயின் காட்டனும் வச்சுக்கிட்டேன். அங்கே வந்து கலர் காட்டன் வச்சுருக்கேன். பிளெயின் காட்டன் வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஐஸ் ஸ்டிக் எடுத்துகிட்டு இந்த ஸ்லைம் அப்படியே வந்து சுற்றி விட்டுக்கிறேன். அதாவது காட்டன் கேண்டி இருக்கும்ல, அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு அந்த காட்டன் இருக்குல்ல, அதில் வந்து ரோல் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த மேலே நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஸ்லைம் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கனால அதில் லைட்டாக ஒட்டிக்கிறோம் நமக்கு காட்டன் வந்து. அதே மாதிரி திரும்ப வந்து மேலே கொஞ்சம் ஸ்லைம் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிங்க் கலர் காட்டன் வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்குவோம். அவ்வளோதான். நமக்கு காட்டன் கேண்டி மாதிரியே ரெடி ஆயிரும். பஞ்சு மிட்டாய் மாதிரியே ரெடி ஆயிரும். இப்போ இதை கையில் நல்லா பிடிச்சி விட்டுக்கிறேன். பிடிச்சி விட்டோன்னா நமக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து பிடிச்சி விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். நமக்கு பார்க்குறதுக்கு பஞ்சு மிட்டாய் மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் காட்டன் கூட அப்ளை பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் வீடியோவாக கூட நம்ம பார்க்கலாம், காட்டனில் மிக்ஸ் பண்ணால் என்ன ஆகுதுன்னு. ஓகே, ஸோ இப்போ பார்க்க எப்படி இருக்குது, காட்டன் கேண்டி மாதிரி பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து அந்த ஃபீல் வந்துச்சு. ஓரளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். ஓகே, இப்போ வந்து இந்த பஞ்சு மிட்டாயை நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். அதாவது அந்த ஸ்லைம் கூட காட்டனை மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த ஐஸ் ஸ்டிக்லேருந்து நான் எடுத்துகிட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து நம்மளோட ஃபஸ்ட் சேனலில் வந்து காட்டன் மிக்ஸ் பண்ணி காட்டியிருப்பேன். ஒரு 3 months இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் வந்து மிக்ஸ் ஆகலை. அது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் இது வந்து நைலான் காட்டனு. ஸோ அது வேறு காட்டனு. ஸோ இது வந்து மிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம விளையாடணும்னு நினச்சா விளையாடவே முடியாது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா ஹோம்மேட் ஸ்லைம் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.